இது காடை முட்டையோட கருவு. ஒரே முட்டையில் 2 கருவு இருக்குது. அது இந்த ஓடு தான் வச்சுருக்கேன் கையில். அந்த ஓட்டில் இந்தாண்ட ஒன்று அந்தாண்ட ஒன்று இருந்திருக்குது. எனக்கு தெரியல, இல்லைன்னா நல்லாவே காட்டியிருப்பேன். ஒரே முட்டையில் 2 கருவு இருக்குது. மற்ற முட்டைங்களை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 5 முட்டைக்கிட்ட நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். காடை முட்டை தான் இன்றைக்கி, காடை முட்டை ஆம்லேட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன துகள்கள் விழுந்துடுச்சு அப்படின்னா முட்டையோட ஓடு, அதை நம்ம ஒரு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு ஏதோ ஒன்று நம்ம எடுத்துடலாம். அதோடய அப்படியே கலக்கிடாதீங்க. நான் வந்து ஒரு 5 முட்டைக்கிட்ட நான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நமக்கு நல்லா ஃபஸ்ட்டு வந்து முட்டையை நல்லா வந்து உடச்சி விட்டுக்கலாம். நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டீங்க அப்படின்னா நமக்கு ஆம்லேட்டு பப்புன்னு வரும். அதனால தான் கலக்கி விடுறது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கிட்ட நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது கரெக்டாக இருக்கும். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இல்லை மிளகாய்த்தூள் கூட வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் மிளகுத்தூள் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஒரு பச்சை மிளகாயை கீனி போட்டுக்கலாம். நான் இப்போ தோசை தவாவில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு அது கூடயே போட்டுட்டேன். முட்டையும் அதில் ஊற்றிட்டு நம்ம சமப்படுத்திக்கலாம். ஸ்பூனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தான் நான் போட்டிருக்கேன். வேணும்னா நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த எண்ணெயே சரியாக போயிடும். அப்போ திரும்பி போட்டுக்கலாம். 1 நிமிஷம் கழிச்சு நீங்கள் திரும்பி போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஆம்லேட் வந்து சீக்கிரமாகவே எப்பயுமே வெந்துடும். நம்ம கோழி முட்டை போட்டாலும் கூட சீக்கிரமாக வெந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. தேங்க்யூ.